ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது வந்து ஒரு எல்ஜி வாஷிங் மிஷினோட வாஷ் மோட்ரு இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எலி வந்து வயர் கடிச்சிட்ருக்குது. அது நம்ம அதில் மோட்டரில் கொடுத்துருக்குற அந்த சர்க்யூட் டயக்ராம் பார்த்து நம்ம எப்படி இது மோட்ரு நல்லா இருக்குதா இல்லையா, டபுள் ரொட்டேட் ஆகுதா இல்லையான்னு நம்ம எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அதை எப்படி டைமருக்கு நம்ம கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது வயரே இல்லைனா கூட ஜஸ்ட் அந்த டயக்ராமு நம்ம இருக்கிற 3 வயரு அது எல்லாம் வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெட்டு, எல்லோ, ஒயிட்டு 3 வயரு கொடுத்துருக்குறாங்க. அந்த 3ல் ஒயிட்டு வந்து பேஸு மெயின்ஸ் கார்ட்லேருந்து பேஸ் வந்து டைரெக்டாக போயிடும் அதுக்கு. அப்புறம் எல்லோ, ரெட்டு இந்த 2 வயர் தான் வந்து நமக்கு கெப்பாசிட்டர் லைனுக்கு வந்து நியூட்ரல் லைனு கெப்பாசிட்டர் லைனுக்கு உள்ளே போயிட்டு 2 வந்து வரும். நமக்கு டைமருக்கு வந்து இன்புட் வந்து நியூட்ரல் லைனு கொடுக்குறோம். அதுலேருந்து வர 2 அவுட்புட் வந்து கெப்பாசிட்டருக்கு உள்ளே போயிட்டு வரும். அதாவது நம்ம எந்த வயருக்கு இப்போ எல்லோ கலர் வயருக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு சைடு வந்து சுற்றும். அதே ரெட் கலர் வயருக்கு நம்ம நியூட்ரல் லைன் போகிறப்போ இன்னொரு சைடு ஆன்டி கிளாக் சைடு சுற்றும். அது எப்படின்னு செக் பண்ண போகிறோம் பார்ப்போம். இப்போது ஒயிட் வந்து பேஸு, அதை வந்து நம்ம டைரெக்டாக எடுத்துக்கிறோம். ஒயிட்டு, ரெட்டு, எல்லோ 3 வயரு. ஒயிட்டு, ரெட்டு மட்டும் எடுத்துக்கலாம். அது வந்து நமக்கு எந்த சைடு ரொட்டேட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ப்ளக் போர்டில் வந்து டைரெக்டாக வந்து பேஸ்க்கு வந்து ஒயிட்டு கொடுத்தாச்சு. ரெட்டு வந்து நியூட்ரல் லைனு. சுவிட்ச் போடுறோம். மோட்ரு வந்து கிளாக் சைடு சுற்றுது. இப்போது ஆன்டி கிளாக் சைடு சுற்றுது. அதே இது இப்போ அந்த ரெட்டு வயர் இல்லாமல் நம்ம வந்து எல்லோ வயருக்கு வந்து நம்ம நியூட்ரல் கொடுக்குறப்போ அது வந்து கெப்பாசிட்டர் சைடு போயிட்டு ரிட்டன் வரும். இப்போ இதுக்கு முன்னாடி சுற்றுனது வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடு அப்படியே சுற்றும். இப்போ நமக்கு சுற்றுறது வந்து கிளாக் வைஸ். இதுக்கு முன்னாடி ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுச்சு நமக்கு. இப்போ வந்து கிளாக் வைஸ் சுற்றுது. ஸோ இதே தான் வந்து நம்ம வந்து அப்படியே வந்து டைமருக்கு வந்து நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த வயரை 2 சைடு வந்து நமக்கு சுற்றணும். இது கிளாக் வைஸு, ஆன்டி கிளாக் வைஸு. இந்த 3 வயரில் வந்து ஒரு வயர் வந்து நமக்கு டைரெக்டாக பேஸ் போயிடுச்சு. இந்த ரெட்டு, எல்லோ மட்டும் நம்ம வந்து இப்போது டைமருக்கு கனெக்ட் பண்ண போகிறோம். நியூட்ரல் வந்து டைமருக்கு வந்து இன்புட்டாக போகும். அந்த பிளாக் கலர் வயரு நியூட்ரல் வந்து அந்த பிளாக் கலர் வயருக்கு வந்து டைரெக்டாக வந்து பிளாக் கலர் வயரு டைமருக்கு வந்து இன்புட்டாக போயிட்டு 2 வந்து அவுட்புட்டாக வரும். ரெட்டு, எல்லோ 2 வந்து அவுட்புட்டாக வரும் நமக்கு. டைமருக்கு நம்ம இப்போ எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இதில் பிளாக்கு, ரெட்டு, எல்லோ 3 வயர் வந்து இன்புட்டு. பிளாக் வந்து நியூட்ரல் வந்து டைரெக்டாக டைமருக்கு உள்ளே வரும். அதுலேருந்து வர 2 அவுட்டு வந்து ரெட்டு, எல்லோ அது 2 வந்து நியூட்ரல் வந்து மாற்றி நம்ம கொடுக்க நமக்கு மோட்ரு வந்து கிளாக் வைஸு, ஆன்டி கிளாக் வைஸு 2 சைடு வந்து மாறி சுற்றும் நமக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.